வெல்கம் டு சக்தி கிச்சன். நான் உங்கள் ஷெஃப் ஆர்கே. யூஸ்வலா ராகில இடியாப்பம் சாப்பிட்டுருப்பீங்க, புட்டு சாப்பிட்டுருப்பீங்க, ஏன் கொலக்கட்டை கூட செஞ்சு சாப்பிட்டுருப்பீங்க. ஆனா ராகில பேன்கேக் செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்களா? இன்னைக்கு ராகி பேன்கேக் தான் செய்ய போறோம். அதுவும் நம்ம சக்தி மசாலாவோட ராகி மாவுல பேன்கேக் செய்ய போறோம். எப்படி பண்றது பார்க்கலாமா? வாங்க. நம்ம ராகி பேன்கேக் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, செவ்வாழை. இந்த செவ்வாழை நல்லா கனிஞ்சு இருக்கணும். உங்களுக்கு அப்பதான் நம்ம ராகி பேன்கேக் பேட்டரோட மிக்ஸ் ஆகும். ஒரு 30 grams to 50 grams தயிர், பால் ஒரு 500 ml, இது கூட நாட்டு சக்கரை ஒரு 75 grams எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், இதையும் ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரை மூடி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா ஒரு லிக்விட் கிடைச்சிரும். இதை அப்படியே தனியாக ஓரமாக வச்சுட்டு 1/2 கப் ரைஸ் ஃப்ளார், 1/2 கப் வீட் ஃப்ளார், நம்ம சக்தி மசாலாவோட சக்தி ராகி ஃப்ளார் ஒரு 2 கப் இந்த ஃப்ளாரோட மிக்ஸ் பண்ணி இந்த லிக்விடை ஃப்ளார் மிக்சரோட ஊற்றி தோசை மாவு கிளறி கொடுக்குற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour ஆச்சு அது ஊறணும். ஏன்னா அது ஊறிச்சுனாக்கா நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பரா ஃப்ளஃபியான பேன்கேக் கிடைக்கும் நமக்கு. 1/2 hour கழிச்சு கிரேட்டட் கோகோனட் 25 to 30 grams, ஒரு 20 to 25 grams நுணுக்குன முந்திரி, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அப்படியே சூப்பரா அதுல உள்ள மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ தோசை தவாவை எடுத்து நெய்யை அப்படி 2 கரண்டி லைட்டா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 கரண்டி மாவு இதை எடுத்து அப்படி அதுல ஊத்தி, தோசை ஊத்துற மாதிரி இல்ல, ஊத்தப்பம் ஊத்துற மாதிரி ஊத்தி அப்படியே அதுல ஸ்லோ ஃபயர்ல குக் பண்ணீங்கன்னாக்கா வெளியே கிறிஸ்பியான உள்ள சாஃப்டான நம்ம ராகி பேன்கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த சூடான ராகி பேன்கேக்ல கட் ஸ்ட்ராபெரிஸ், ப்ளூபெரிஸ், ஹனி அப்படியே ட்ரிசில் பண்ணி விட்டு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணும். அது மட்டும் இல்ல, இதை கிட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா they will love it. இந்த டெலிஷியஸான ராகி பேன்கேக்கை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. until then see you all.